நமக்கு இருமல் அதிகமா இருக்கும்போது எப்ப உணர்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப நம்ம தூங்க போறோமோ, அப்பதான் நார்மலா இருந்தத விட அதிகமா நமக்கு இருமல் வரும். தூக்கமும் வராது. அந்த மாரி சமயத்துல ஆலிவ் ஆயில் வந்து எடுத்துக்கங்க. உள்ளங்கையில எடுத்து, கழுத்துல நீங்க இந்த மாதிரி தேய்ச்சுக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு ஜாஸ்தி இருமல் வராது. நீங்க என்ன மருந்து வேணாலும் எடுத்துக்கங்க. அது கூட என்ன பண்ணுங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தடவிக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு இருமல் தொல்லை இருக்காது. உங்களுக்கு வயித்த வலி இல்லைன்னா உடம்பு உஷ்ணமா இருந்துச்சுன்னா கூட நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாரி ஆலிவ் ஆயில எடுத்துக்கிட்டு தொப்புள்ல தடவுனீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும்.